வாங்க ஒரு குட்டி மினி விலாக் பார்த்துடலாமா? ஸோ இன்றைக்கி ரொம்ப ஒரே கிரேவிங்ஸாக இருந்துச்சுங்க. காலையிலே ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டு. சரி, அதனால் இன்றைக்கி போயிட்டு கொஞ்சம் ப்ரோட்டீன் ரிச்சாக பன்னீர் சாப்பிட்லான்னு ஒரு ஆசை. இது நான் யூடியூப்பில் தான் ஒரு வீடியோ பார்த்தேன். பன்னீரில் வெறும் காரப்பொடியும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அப்படி இருக்கும் அப்படின்ட்டு. சரி, நானும் அப்படியே ஸ்லைஸாக எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அதில் கொஞ்சமாக காரப்பொடி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை போட்டுட்டு கோகோனட் ஆயிலில் தான் இப்போல்லாம் சாப்பிட்டுட்ருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் கோகோனட் ஆயிலில் சாப்பிட்றீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சரி, கோகோனட் ஆயில் நல்லா சூடானதும் அதில் போட்டு ஃப்ரை பண்ணியாச்சுங்க. ஆஸ் யூஷுவல் தான், ஃபிஷ் எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரி தான், மீன் பொரிக்கிற மாதிரியே திருப்பி போட்டு பொரித்து எடுத்து வச்சு சாப்பிட்டேன். அப்படி ஒரு சுவைங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. என் வீட்டில் நேற்று இடியப்பம் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு குருமாவும் நல்லா சாப்பிட்டாச்சுங்க. சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?